பொம்மலாட்டம் என்றால் அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும் அல்லவா? சிறியவர்கள் மட்டுமல்ல, பெரியவர்களும் கூட இதை கண்டு மகிழ்கின்றார்கள். பொம்மைகளே நாடக பாத்திரங்களாக வந்து இதில் நடிக்கின்றன. மறைவில் இருந்து கொண்டு அந்த பொம்மைகளை நடிக்கும்படி மெல்லிய கயிறுகளை கொண்டு ஆட்டுவிக்கின்றனர். இதை பாவை கூத்து என்றும் சொல்வார்கள். இந்தியாவிலும் வேறு சில நாடுகளிலும் நீண்ட காலமாகவே இது ஒரு கலை வடிவமாக இருந்து வருகின்றது. கிமு 3ஆம் நூற்றாண்டின் கிரேக்க நாட்டிலும் கிபி 100இல் இத்தாலியிலும் பொம்மலாட்டம் நடந்ததாக தெரிகின்றது. பின்னர் காலப்போக்கில் இது மிகவும் வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்தியாவில் புராண கதைகளின் கதாபாத்திரங்களை பொம்மைகளாக உருவகித்து தக்கவாறு அலங்கரித்து கை கால் முதலிய உறுப்புகளை கயிறுகளினால் பிணைத்திருப்பார்கள். இந்த கலையில் தேர்ச்சி பெற்றவர்கள் திரைக்கு மேலே இருந்து கொண்டு பொம்மைகளை ஆட்டி வைப்பார்கள். பொம்மைகளை பெரும்பாலும் மரத்தினாலும் துணியினாலும் செய்து வண்ணம் பூசியிருப்பார்கள். தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் இந்த கலை தழைத்து வந்திருக்கின்றது. அரிச்சந்திரன் நாடகத்தையும் ராமாயணம் மகாபாரதம் ஆகிய இதிகாசங்களையும் பொம்மலாட்ட குழுவினர் நாடகமாக காட்டுவார்கள். வட இந்தியாவில் நடத்தப்படும் பொம்மலாட்டத்தின் வரலாற்று நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றன. மேலை நாடுகளில் பொம்மலாட்டத்திற்கென்றே சிறந்த முறையில் நகைச்சுவை நாடகங்களை எழுதி தயாரித்துள்ளனர். எந்திரங்களை பயன்படுத்தியும் பொம்மலாட்ட கலையை மேல் நாட்டினர் பல வகைகளில் வளர்த்துள்ளனர். கையில் அல்லது விரல்களால் ஆட்டி வைக்கும் பொம்மைகளும் நீண்ட குச்சிகளால் ஆட்டி வைக்கும் பொம்மைகளும் உள்ளன. மேடைகளில் உயரங்களில் தொங்கும் மெல்லிய கயிறுகளினாலும் உலோக கம்பிகளினாலும் பொம்மைகளை ஆட்டி வைப்பது உண்டு. நிழலாட்டம் என்ற மற்றொரு வகை பொம்மலாட்டமும் உண்டு. சிறு தோல் பொம்மைகளையோ அல்லது காகித அட்டையால் செய்த பொம்மைகளையோ ஒரு விளக்குக்கும் ஒரு வெள்ளை திரைக்கும் நடுவே வைத்து ஆட்டி அவற்றின் நிழலை திரையில் விழுமாறு செய்கின்றார்கள். ஆந்திராவிலும் கேரளாவிலும் இவ்வகை பொம்மலாட்டமும் நடைபெறுகின்றது. இனிய பின்னணி இசையுடன் ஆடல்கள் உரையாடல்களும் இந்த பொம்மலாட்டத்தின் சிறப்பம்சமாக காணப்படுகின்றது. இந்தியாவில் தோன்றிய இந்த நிழலாட்டம் ஜாவா, இந்தோனேசியா, சீனா, ஏன் இலங்கை முதலிய இடங்களிலும் கூட பரவி மிகவும் வளர்ச்சியடைந்து நவீன முறைகளிலே இன்றும் அந்த பொம்மலாட்ட நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.